ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் தமிழ். இன்றைக்கி நம்ம என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னா ஜேசிபி. இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது ஒரு சேல்ஸ் வீடியோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம டிராக்டரு, ஜேசிபி, டிப்பரு, கல்டிவேட்ரு, அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் எல்லாமே நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வருஷம் வந்துட்டு 2019. இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த வண்டி நிற்கிது. இதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 16 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு பேசி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. ஐடியா இருக்கிறவங்களுக்கு நான் நம்ம நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சப்போஸ் இதோட டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இல்லைன்னா வண்டி சேல்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஐடியா இருக்கிறவங்க விவசாயிக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க.